நம்ம தெனாலிராமன் எப்படி பானைக்குள்ள யானை போகணும்னு அடம் பிடிச்சாரோ அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டு யானை மேலே நான் போகணும்னு அடம் பிடிச்சி நாங்கள் போன இடம் தான் குமுளி தேக்கடியில் இருக்க எலிஃபென்ட் ஜங்ஷன். இட் வாஸ் ஒர்த் ஃபார் எவ்ரி திங்னே சொல்லலாம். நாங்கள் மினிமம் ப்ரோக்ராம் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ₹500 per head சார்ஜ் பண்ணாங்க. ஃபார் 30 minutes எலிஃபென்ட் ரைட் வித் ஃபோட்டோஸ். அவ்வளோ ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் இந்த யானை மேலே உட்காந்து சுற்றி இருக்க சீனரிஸ் எல்லாம் பார்த்து அண்ட் இந்த யானை மெதுவாக நடக்கிற மூமெண்ட்டை ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த பாகனன்னா எங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் குடும்பம் நான் எடுத்து தரேன்னு எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அழகான விஷயம் என்னென்னா, ஒரு குழந்தை எப்படியோ அவங்க அம்மா சொல்கிறத தட்டாமல் கேட்குமோ அதே மாதிரி இந்த யானையும் அந்த பாகனன்னா சொல்கிறத அவ்வளோ அழகாக கேட்டுட்டு இருந்துச்சு. யானை பார்க்க தான் அவ்வளோ பெருசு, ஆனால் அதோட மனசளவில் ஒரு குழந்தை மாதிரி. ஸோ உங்களுக்கும் யானை பிடிக்கும்னா கண்டிப்பாக தேக்கடி சைட் போகிறப்போ இந்த எலிஃபென்ட் ரைடை மிஸ் பண்ணிடாதீங்க. பாய்.